என்னது இந்த ஸ்டிக்கரை டச் பண்ணால் மேஜிக் நடக்குமா? ஆனால் ஆமாங்க, இந்த தான் வந்து பார்த்தீங்கன்னா NFC டேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த டேக் டச் பண்ணுறது மூலிமா நம்மளால் நிறைய விஷயம் பண்ண முடியும். அப்படி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டேக் வச்சு நான் என்ன பண்ணேன் அப்படின்றதுமே சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நல்ல நல்ல எலக்ட்ரானிக்ஸ் வீடியோஸ்லாம் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு லைவாக டெமோ காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 3 NFC ஸ்டிக்கர் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒன்றுலையுமே ஒரு இது லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் NFC ஸ்டிக்கரில் பார்த்தீங்கன்னா அதை டேப் பண்ணோன்னே யூடியூப் ஓப்பன் ஆகிற மாதிரி நான் ஓப்பன் பண்ணேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு யூடியூபே ஓப்பன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்டிக்கரில் பார்த்தீங்கன்னா டேப் பண்ணால் என்னோட சேனல் ஸ்பெசிஃபிக்காக ஓப்பன் ஆகிற மாதிரி வைக்க முடியும். ஸோ இப்போ நான் ஜஸ்ட் டேப் பண்ணால் போதும், ஸ்பெசிஃபிக்காக நான் செலக்ட் பண்ண வீடியோ மட்டும் எனக்கு வந்து ரன் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக யூடியூப் ஓப்பன் ஆகி கரெக்டாக ஸ்பெசிஃபிக்கான அந்த வீடியோ மட்டும் எல்லாம் ஓகே. இதுக்கு எப்படி பவர் சப்ளை போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கும். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் காயில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த காப்பர் காயில் மூலிமா தான் நம்ம ஃபோனில் ஜென்ரேட் ஆகிற அந்த ரேடியோ வேவ்ஸ் வந்து அதை பவர் பண்ணி அந்த மைக்ரோ கண்ட்ரோலையும் பவர் பண்ண வைக்குது. அந்த டைமில் தான் அது ரீட் அண்ட் ரைட் வந்து அந்த ஸ்டிக்கரெல்லாம் பண்ண முடியும். இந்த டேக்கில் ரீட் ரைட் பண்ணுறதுக்கு NFC டூல் அவைலபிளாக இருக்குது. நிறைய NFC டூல் இருக்குது, ஃப்ரீ சோர்ஸ் தான் எல்லாமே. ஸோ அது மூலியம் தான் வந்து நம்ம ரீட் ரைட் வந்து இதில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து நான் தேர்ட் டேக்கில் பார்த்தீங்கன்னா டேப் பண்ணோன்னே கால் போகிற மாதிரி அப்படி வச்சுருந்தேன். ஸோ அதை டேப் பண்ணோன்னே எனக்கு அந்த நம்பர் வந்து கால் போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறான். வைஃபை இது கனெக்ட் பண்ணுறது, ஹோம் ஆட்டோமேஷன் பண்ணுறது. நான் ஹோம் ஆட்டோமேஷனே பண்ணிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட டீட்டெயில் வீடியோமே போடுறேன். இந்த NFC டேக் அண்ட் ஹோம் ஆட்டோமேஷன் இதில் ஒரு டீட்டெயில் வீடியோமே போடுறேன். அந்த வீடியோ என்ன மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ கைஸ்.